ஹலோ எவ்ரிவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஆஸ்துமா. ஆஸ்துமாங்கிற ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு நோய். இந்த ஆஸ்துமாங்கிறது ஆக்சுவலி என்னென்னா சிம்பிள் தான். அந்த மூச்சு குழாய் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது பிராங்கஸ்ன்னு சொல்லுவாங்க மெடிக்கல் டேர்மில். அந்த பிராங்கஸுங்கிற அந்த மூச்சு குழாயில் ஏற்படக்கூடிய ஒரு விதமான அடைப்பு. அந்த மூச்சு குழாய் என்ன ஆகிடும்னா வீங்கிடும். அந்த காற்று போகிறதுக்கான வழி வந்து சின்னதாகிடும். ஸோ இப்படி ஆகக்கூடிய இந்த பிரச்சனைக்கு பேர் தான் ஆஸ்துமான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆஸ்துமா வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத விட என்ன மாதிரி ஹெல்த் இருக்கிறவங்களுக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து அலர்ஜி இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு ஏற்கனவே லங்கில் பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இதுக்கு முன்னாடி ஆஸ்துமா வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் ஆஸ்துமா வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து அதிகமாக இருக்குது. சரி, இந்த ஆஸ்துமா வந்துடுச்சு அப்படின்னா இதை நல்லா பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா, இப்போ இருக்கிற டெக்னாலஜியை வச்சு இந்த ஆஸ்துமா நல்லா பண்ண முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அதுக்கு பதில் அப்படின்னா, அந்த ஆஸ்துமாவனால் வரக்கூடிய சிம்டம்ஸு, அதோடைய பிரச்சனை, இல்லைனா அந்த ஆஸ்துமாங்கிற அந்த நோயை வந்து ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்த முடியுமே தவிர கம்ப்ளீட்டாக நல்லா பண்ண முடியாது. இந்த ஆஸ்துமாவில் வேறு என்ன பிரச்சனை இருக்குன்னா, அப்படி அந்த மூச்சு குழாய் வந்து சுருங்கிறதுனால என்ன ஆகிடும்னா, நம்ம லங்குக்கு போக வேண்டிய அந்த ஆக்சிஜன், அதே மாதிரி லங்குலேருந்து வெளியில் வர வேண்டிய கார்பன் டை ஆக்சைடு வந்து சரியான அளவில் வந்து நடக்காது. ஸோ இந்த ஆஸ்துமாவை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் அப்படியே விடுறோம் அப்படின்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜான சிஓபிடிக்கு போயிடும். அதாவது சிஓபிடிங்கிறது வந்து கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மோனரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஆஸ்துமாவோட கொஞ்சம் சிவியரான ஒரு நோய். இந்த சிஓபிடியும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாமையே விடுறோம், அப்படியே நம்ம இருக்கோம், டாக்டரை போய் பார்க்கல, கரெக்டான மெடிசின்ஸ் எடுக்கலை அப்படிங்கும்போது நமக்கு அதுக்கு அடுத்தது லங்கோடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும். லங்கோட ஃபங்க்ஷன்ஸ் அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னா லங் ஃபெயிலியர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு என்ன சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மெயின் சிம்டம்ஸ் வந்து வீசிங் இருக்கும், காஃப் இருக்கும், ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத்திங்கு, செஸ்ட் பெயின். ஸோ இந்த சிம்டம்ஸ் தான் வந்து மெயினாக இருக்கும். இந்த வீசிங்கும் காஃபும் வந்து எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து எப்போயாவது காஃப் வருது, இல்லைன்னா ஏதாவது ஒரு டஸ்ட்டு இருக்கிற இடத்துக்கு போகும்போது காஃப் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, நீங்கள் நார்மல் தான். ஆனால் சாதாரணமாக நீங்கள் கொஞ்சம் தூரம் நடந்தாலே உங்களுக்கு மூச்சு திணறுது, இல்லைன்னா க்ளீனான ஒரு ரூமுக்கு போகும்போது கூட உங்களுக்கு வந்து அப்பயும் வந்து வீசிங் ஏற்படுது, அதே மாதிரி காஃப் வந்து நிற்காமல் இருக்குது, நைட்டு தூங்கும்போது தூங்கிட்டே இருப்பாங்க நல்லா, திடீர்னு பார்த்தா மூச்சு திணறும். இதெல்லாம் வந்து ஆஸ்துமாவோடைய மெயின் சிம்டம்ஸு. இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து டாக்டரை போய் பார்த்து அதை செக் பண்ணிக்கிறது நல்லது. வேறு இந்த ஆஸ்துமா இருக்குது அப்படிங்கிறத நம்ம வேறு எப்படிலாம் ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு வந்து எப்படி நம்ம பிளட் ப்ரெஷர் செக் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்மளோட லங் கெப்பாசிட்டியை செக் பண்ணுறதுக்குன்னு 2 டிவைஸ் இருக்குது. ஸ்பைரோமெட்ரி அண்டு பீக் ஃப்ளோ மீட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு 2 டிவைஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம அந்த டிவைஸை நம்ம வாயில் வச்சுட்டு சுவாசிக்கும் போதும் காற்றை உள்ளே இழுக்கும்போது, அதேமாதிரி காற்று வெளியில் அனுப்பும்போது நம்மளோட லங் வந்து எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி தாங்குது, அந்த காற்று உள்ளே இழுக்கிறதும் வெளியில் அனுப்புறதோட கெப்பாசிட்டி எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத வச்சியும் வந்து நம்ம ஆஸ்துமா இருக்கா இல்லைங்கிறத ஐடென்டிஃபை பண்ணலாம். வேறு மெத்தட்ஸ் வந்து செஸ்ட் எக்ஸ்ரே எடுக்கிறதுனாலையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இதுக்கு அடுத்த ஒரு மெத்தட் வந்து நைட்ரிக் ஆக்சைடு டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு டெஸ்ட் இருக்குது. அதாவது நம்ம மூச்சு விட்டு வெளியில் வர்ற அந்த காற்று என்ன பண்ணுவாங்கன்னா டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த நம்ம வெளியில் விடுற அந்த காற்றுல வந்து நைட்ரிக் ஆக்சைடு லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, இல்லைன்னா அதிகமாக இருக்குங்கிற பட்சத்துலேயும் நமக்கு வந்து ஆஸ்துமா இருக்குங்கிற இதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, இந்த ஆஸ்துமா வந்து வேறு எப்படிலாம் ட்ரிகர் ஆகுது, இந்த ஆஸ்துமா ஏற்கனவே இருக்குது, அது அந்த சிம்டம்ஸ் வந்து எப்படி ட்ரிகர் ஆகும் அப்படின்னா, அலர்ஜி, சிலருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கும், அதே மாதிரி நீங்கள் சில்லுன்னு இருக்கிற ஒரு கிளைமேட்டுக்கு போகிறீங்க, அதே மாதிரி கொஞ்சம் தூரம் நடக்கிறீங்க, இல்லைன்னா தேவையில்லாத ஒரு ஒர்க் அவுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த ஆஸ்துமா வந்து ட்ரிகர் ஆகும். ஸோ ஆஸ்துமா இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து சில்லுன்னு இருக்கிற ஒரு கிளைமேட்டுக்கு, கூலிங் கிளைமேட்டுக்கு, அதே மாதிரி சில்லுன்னு இருக்கிற ஃபுட்டை வந்து எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும். கொஞ்சம் சூடான சாப்பாடு தான் சாப்பிட்ணும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வெதர் வந்து கொஞ்சம் ஹாட் வெதரில் இருக்கிறத என்ஷூர் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ரூமில் இருக்கிற டஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரூம்ஸ்லாம் வந்து க்ளீனாக வச்சுக்கணும். வேறு என்ன பண்ணலாம் இது ட்ரிகர் ஆகாமல் இருக்கிறதுக்கு, நீங்கள் யூஸ் பண்ணுற பெட்ஷீட் அண்டு பில்லோ. ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவையோ 4 நாளைக்கு ஒரு தடவையோ நீங்கள் துவைக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வெளியூரில் போய் ஒரு ஹோட்டலில் தங்குறீங்க, இல்லைனா வெளியூரில் போய் ஒரு வீட்டில் தங்குறீங்க அப்படிங்கும்போது முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஓன் கிளாத், அதாவது நீங்கள் சொந்தமாக யூஸ் பண்ணுற உங்களோட பெட்ஷீட்டையே கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா இந்த ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா, சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் கூட அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஓகே,
நெக்ஸ்ட்டு இப்போ ஆஸ்துமா வந்துடுச்சு, இதுக்கான மெடிசின்ஸ்லாம் என்ன? இது வந்து நல்லா பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் பட் அதுக்கான சிம்டம்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதுக்கான மெடிசின்ஸ் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மெடிசின் வந்து டாக்டர்ஸ் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா கார்டிகோஸ்டீராய்டுங்கிற அது ஒரு ஸ்டீராய்டு கேட்டகரி மெடிசின்ஸ். ஸோ இது வந்து டேப்லெட்ஸில் கிடைக்கும், அதே மாதிரி இன்ஹேலர் ரூட்லேயும் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு டேப்லெட்ஸ் ஃபார்மில் கொடுத்து பார்ப்பாங்க, ஏன்னா டேப்லெட்டு ஃபஸ்ட்டு, ஸோ இன்ஹேலர்லாம் நெக்ஸ்ட்டு தான். இந்த டேப்லெட் ஃபார்மில் கொடுக்குற அந்த கார்டிகோஸ்டீராய்ட்ஸே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் அதையே எடுத்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் அந்த டேப்லெட் கார்டிகோஸ்டீராய்டு எடுத்து உங்களுக்கு வந்து ஆஸ்துமா அப்பயும் சிம்டம்ஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னா, இதுக்கு அடுத்த மெடிசின் வந்து இன்ஹேலர், அதாவது பிரான்கோ டைலேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஹேலர் வந்து மெயினாக யூஸ் பண்ணக்கூடிய மெடிசின்ஸ் வந்து பார்த்தோம்னா ஆல்புட்ரால் மெடிசினுங்கிறத தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஆல்புட்ரால் மெடிசின் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டைரெக்டாக நம்மளுடைய சுவாச பாதையிலேயே அந்த மெடிசின்ஸு போகும். இந்த கார்டிகோஸ்டீராய்டு அதாவது டேப்லெட் ஃபார்மில் எடுக்கிறத விட இந்த இன்ஹேலர் வந்து நமக்கு சீக்கிரமாகவே கேட்கும். இன்கேஸ் ஆஸ்துமா வந்து உங்களுக்கு சிவியராக இருக்கும்போது இந்த இன்ஹேலர் நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த ஆஸ்துமாவை நெக்ஸ்ட்டு 4 விதமாக நம்ம பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மைல்டு பெர்சிஸ்டன்ட், அதுக்கு அடுத்தது மினிமல் பெர்சிஸ்டன்ட், மாட்ரேட் பெர்சிஸ்டன்ட், சிவியர் பெர்சிஸ்டன்ட் சொல்லி ஒரு 4 டைப்பாக இந்த ஆஸ்துமாவை நம்ம பிரிக்கிறோம். மைல்டு பெர்சிஸ்டன்ட் அப்படிங்கிறது என்னென்னா, மாதத்துலேயே ஒரு தடவை தான் மூச்சு திணறல் வருது, இல்லைனா வாரத்தில் ஒரு தடவை தான் மூச்சு திணறல் வருது அப்படிங்கிறவங்க மைல்டு பெர்சிஸ்டன்ட் கேட்டகரி பேஷண்ட். இதுவே மாதத்தில் ஒரு 2-3 தடவை வந்துடுது, வாரத்தில் 2 தடவை வருது அப்படிங்கிறவங்க வந்து மினிமல் பெர்சிஸ்டன்ட் கேட்டகரி. அதுக்கடுத்து மாட்ரேட் பெர்சிஸ்டன்ட் கேட்டகரி பேஷண்ட்டுக்கு வந்து சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, விட்டு விட்டு காஃபும் மூச்சு திணறலும் வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு தடவை, இல்லைன்னா நைட்டு தூங்கும்போது இந்த மாதிரி விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை, இல்லைனா டெய்லி ஒவ்வொரு தடவைங்கிற மாதிரி காஃபோ வீசிங்கோ மூச்சு திணறலோ வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து மாட்ரேட் பெர்சிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. சிவியர் பெர்சிஸ்டன்ட் ஆஸ்துமா பேஷண்ட் வந்து எப்படி அவங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னா, கண்டினியூஸாகவே வந்து அவங்களுக்கு காஃப் இருந்துக்கிட்டே இருக்கும், மூச்சு திணறல் வந்து இருக்கும், கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு திணறல் வரும், அப்புறம் உட்காருவாங்க மூச்சு திணறல் சரியாயிடும், மறுபடியும் நடந்து போவாங்க, மறுபடியும் மூச்சு திணறல் வரும். அதே மாதிரி நைட்டு தூங்கும்போது தூங்கவே மாட்டாங்க, இரும்பிக்கிட்டே இருப்பாங்க, மூச்சு திணறல் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து சிவியர் பெர்சிஸ்டன்ட் கேட்டகரியில் வருவாங்க. இப்போ இந்த ஆல்புட்ரால் இன்ஹேலர் மெடிசின் வந்து மெயினாக யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, இந்த மாட்ரேட் டு சிவியர், இந்த சிவியராக இருக்கக்கூடிய அந்த ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கோ இல்லையோ மாட்ரேட்டாக இருக்கக்கூடிய அந்த ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு தான் வந்து இந்த ஆல்புட்ராலுங்கிற அந்த பிரான்கோ டைலேட்டர் வந்து கொடுப்பாங்க. இதுவே நீங்கள் மைல்டு கேட்டகரியில் இருக்கீங்க, இல்லைனா மினிமல் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அது கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா உங்களுக்கு இன்னும் கண்டிஷன் வந்து ஒர்சனிங் ஆகலை. ஓகே, இப்போது ஆஸ்துமா இருக்கிற இந்த பேஷண்ட்டு உங்களுக்கு தேவை இருக்கோ தேவையில்லையோ, நீங்கள் பக்கத்து ஊருக்கு போனாலும் சரி, இல்லை பக்கத்து வீட்டுக்கு போனாலும் சரி, எப்போவுமே உங்களோட பாக்கெட்டில் அந்த ஆஸ்துமா மெடிசின் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒன்று அது டேப்லெட்லாம் கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை ஆல்புட்ராலுங்கிற அந்த இன்ஹேலர் கொடுத்துருந்தாலும் சரி, அதை எப்பயுமே உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா ஆஸ்துமா வந்து இந்த டைமுக்கு தான் வரும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அது எப்போ வேணாலும் வந்து அது வந்து ட்ரிகர் ஆகலாம். அது இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு நீங்கள் நல்லா இருக்கிற மாதிரியே இருப்பீங்க, நீங்கள் எப்பயும் போகிற ஏரியாவுக்கு தான் போயிருப்பீங்க, ஆனால் அப்பயும் வந்து அங்கே உங்களுக்கு ஆஸ்துமா வர்றதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஏன்னா அந்த ஆஸ்துமாங்கிறது வந்து ஒன்று அந்த மூச்சு திணறல் தான். அந்த மூச்சு திணறும் போது உங்களால் எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே பண்ண முடியாது. ஸோ உங்கள் பாக்கெட்டில் அந்த இன்ஹேலர் இருந்ததுன்னா நீங்கள் சேஃபாக நீங்களே உங்களை பார்த்துக்கலாம். இன்னொருத்தவங்களோட உதவி அந்த இடத்துல எதிர்பார்க்க தேவையில்லை. அதே மாதிரி இது வந்து ஆஸ்துமா இருக்கிற பேஷண்ட்டுக்கு. இன்கேஸ் ஆஸ்துமா இருக்கிற பேஷண்ட் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா, வீட்டில் இருக்கிற மற்றவங்களும் வந்து அவங்களோட மெடிசின்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, எல்லாமே வந்து அவைலபிளில் இருக்கா, இல்லை தீர்ந்து போகிற அளவு இருந்ததுன்னா உடனே போய் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயுமே கையில் ஸ்டாக் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. இந்த ஆஸ்துமா இருக்கிற பேஷண்ட் பண்ணுற இன்னொரு பெரிய தப்பு என்னென்னா, டாக்டர் சொன்ன டோஸை விட அதிகமாக எடுத்துப்பாங்க. அதாவது அவங்களுக்கு காஃப் வந்தால், மூச்சு திணறல் இருந்தால் இந்த பிரான்கோ டைலேட்டர், அதாவது இந்த இன்ஹேலர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க டாக்டரு. ஆனால் அது இல்லைனாலுமே சில பேஷண்ட் வந்து ரெகுலராக நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுப்பாங்க, இல்லைனா காலைல எழுந்திரிச்ச உடனே எடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து ஓவர் டோஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தேவையில்லாத நேரத்தில் அந்த பிரான்கோ டைலேட்டர் மெடிசின்ஸ் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த ஆஸ்துமா வந்து மறுபடியும் சிவியர் தான் ஆகுமே தவிர அது கண்ட்ரோல் ஆகாது. ஸோ டாக்டர் சொல்கிற மாதிரி தேவையான நேரத்தில் தேவையான டோஸ் மட்டும் அந்த கார்டிகோஸ்டீராய்டாக இருந்தாலும் சரி, ஆல்புட்ரால் மெடிசினாக இருந்தாலும் சரி, தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. இது இல்லாமல் வேறு என்ன மெடிசின்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்கேஸ் உங்களுக்கு அந்த ஆஸ்துமா வந்து அலர்ஜினால் வருது அப்படின்னா இம்யூனோதெரப்பிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதாவது உங்களோட இம்யூனிட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான அந்த ஆன்டி அலர்ஜிக் மெடிசின்ஸு, இம்யூனோதெரப்பிங்கிற அந்த இம்யூனிட்டி மெடிசின்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. இது இல்லாமல் நம்ம லைஃப் ஸ்டைலில்
சில சேஞ்சஸ்ன்னு பார்த்தோம்னா ஸ்மோக் பண்ணக்கூடாது கண்டிப்பாக ஆஸ்துமா இருக்கிறவங்க. ஸ்மோக் பண்ணவும் கூடாது, ஸ்மோக் பண்ணுற இடத்துல இருக்கவும் கூடாது. நீங்கள் ஆஸ்துமா பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா நீங்களும் ஸ்மோக் பண்ணாதீங்க. அதே மாதிரி வேறு யாராவது ஸ்மோக் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் நீங்கள் இருக்காதீங்க. அதே மாதிரி ஆஸ்துமா பேஷண்ட் வந்து போகக்கூடாத ஜாப்னு பார்த்தோம்னா இந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி ஜாபு செலக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கெமிக்கல்ஸ் கூட சம்டைம்ஸ் வந்து ஆஸ்துமாவை வந்து ட்ரிகர் பண்ணுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இது இல்லாமல் மெயினாக வந்து பார்த்தோம்னா எப்பயுமே வந்து நீங்கள் மாஸ்க்கு போட்டுக்கோங்க ஆஸ்துமா இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்லாம் இருக்குது. ஆஸ்துமா இருக்கிறவங்க அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கரெக்டான ட்ரீட்மெண்ட்டு கரெக்டான டைமில் நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு அது ஒன்றும் உயிருக்கு ஆபத்து கிடையாது. இதுவே ஆஸ்துமா இருந்தும் மூச்சு திணறல் இருந்தும் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இல்லைன்னா சொன்ன டோஸை விட கம்மியாக எடுக்கிறது, இல்லைன்னா கொடுத்த சொன்ன டோஸை விட அதிகமாக எடுக்கும்போது உங்களுக்கு அது வந்து உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் இந்த ஆஸ்துமா. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க.